ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வெண்ணிலா விலாக். வாழைக்காயை எப்பவும் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டைம் பண்ணி பாருங்கள். அதுக்கு வாழைக்காய் வறுக்கிறதுக்கு மசாலா எடுத்துக்கலாம். வத்தப்பொடி, தனியாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், இதெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை எல்லா மசாலாவும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி தடவி வச்சுக்கலாம். வாழைக்காய் இந்த மாதிரி மசாலா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி தடவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் வாழைக்காய் வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டு எல்லாத்தையுமே அதில் நல்லா அழகாக அடுக்கி வச்சுருங்க. நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு பேனில் ஆயில் ஊற்றினதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூனு, சோம்பு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்ல பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி, அதுவும் நல்லா வதங்கி இந்த மாதிரி நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சால்ட்டு, இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வாழைக்காய் ஆட் பண்ணி சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கு இடையில தேங்காய், சோம்பு, கொஞ்சமாக பொரிகடலை, கொஞ்சமாக எள், இதெல்லாம் போட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சதுக்கப்புறம் அந்த கிரேவி கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் சிம்மில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சோம் அப்படின்னா அதில் எல்லாமே நல்ல உப்பு, காரம் எல்லாமே அதில் சேர்ந்துடும். இந்த மாதிரி சுட சுட நீங்களும் நல்லா பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம வறுவல், பொரியல் அப்படின்னு பண்ணது இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். சமைச்சி முடித்ததுக்கப்புறம் நல்ல சூடாக சோறு, அதில் 2 துண்டு வாழைக்காய் எல்லாம் போட்டு சுட சுட அந்த சாதத்தை பிரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ அழகாக ஒரு ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.